Hi friends, welcome to Thanna Lifestyle. நாம இன்னைக்கு பார்க்க போகிறது சூப்பரான ஹோம் ரெமெடி கோல்டு காஃபிக்கு. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிவிடுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. 4 கற்பூரவல்லி இலை, ஒரு கைப்பிடி அளவு துளசி, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பிஞ்ச் கல்லுப்பு, 3 பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 5 மிளகு இடித்தது, ஒரு கிளாஸ் தண்ணி. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் இதில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது ரொம்ப பவர்ஃபுல். ஒரு வயசு குழந்தையிலேருந்து இது கொடுக்கலாம். குழந்தைங்களுக்குனா காரம் கம்மியாக போட்டுக்கோங்க. பெரியவங்களுக்கு மிளகு இஞ்சி எல்லாம் கொஞ்சம் கூட போட்டு காரத்தை நல்லா ஏற்றி போடுங்க. இலையெல்லாம் இந்த மாதிரி கிள்ளி போட்டால் நல்லா அந்த இலையில் இருக்க சாரெல்லாம் நல்லா இறங்கும், நல்லா எஃபெக்டிவாக இருக்கும் இந்த கஷாயம். கிளைமேட் இப்போதைக்கு சேஞ்ச் ஆகுறதுனால கோல்டு காஃப் இதெல்லாம் ஈஸியாக வந்துடும். நம்ம இந்த மாதிரி வீட்டிலையே இந்த மாதிரி கற்பூரவல்லி, துளசி, இந்த மாதிரி குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக இந்த செடிங்க வச்சுருங்க. நமக்கு தேவையான அப்போ டக்கு டக்குன்னு நம்ம பறித்து இந்த மாதிரி ஜூஸ் பண்ணி பசங்களுக்கு ஊற்றி விடலாம். நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். மஞ்சத்தூள், எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஸ்டவ்வில் ஆன் பண்ணி வச்சுருங்க. நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. அந்த இலையில் இருக்க அந்த சாறு, அந்த இஞ்சி, அந்த பூண்டு, மிளகு எல்லாம் வெந்து அந்த சாரெல்லாம் அந்த தண்ணிக்குள்ளே இறங்கணும். நல்லா பவர்ஃபுல் எஃபெக்டிவாக இருக்கும் இந்த கஷாயம். ஒரு கிளாஸ் தண்ணி பாதி ஆகிற வரைக்கும் நம்ம அதை நல்லா கொதிக்க வைக்கணும். கண்டிப்பாக இதோட ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு நாளில் தெரியாது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுத்துட்டே வாங்க குழந்தைங்களுக்கு. கண்டிப்பாக ஒரு வாரத்தில் கோல்டு காஃப் எல்லாமே மோஷனில் வந்துடும். ரெடி ஆனதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு மெஷர் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றணும். இப்போ நமக்கு பாதி கிளாஸ் அளவுக்கு நமக்கு கஷாயம் கிடச்சிருக்கு. இது ரொம்ப ஈஸி, ரொம்ப எஃபெக்டிவ், பவர்ஃபுல். ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே வராது. எந்த சிரப் அந்த மாதிரி ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் வராது. இதில் வீட்டிலே இருக்க பொருட்கள் தான். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இன்னொரு சூப்பரான ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய், டேக் கேர்.